வெல்கம் டு அவர் சேனல். நான் தான் உங்கள் அரவிந்த். ஸோ இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க வந்திருக்கோம். என்னடா பேக்ரவுண்டில் வித்தியாசமாக இருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக யோசிக்கலாம். ஆமாம், இன்னைக்கு நம்ம ஒரு அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். மேஜராக நம்ம வீடியோ இருக்கும்போது நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே சொன்ன இஷ்யூ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆடியோவில் நாய்ஸ் இஷ்யூ தான் அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால நாங்கள் கொஞ்சம் அப்கிரேடாக நாங்கள் ஒரு மைக் ஆர்டர் பண்ணோம். அது 1 வீக் கழிச்சு தான் வந்துச்சு. ஸோ அந்த மைக்கை தான் இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். ஸோ இந்த கம்பெனி நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா GRENARO. இதோட மாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா A01S. தென் இது வந்து யூனிவர்சல் வெர்ஷன்னா நம்ம iOSலையும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆண்ட்ராய்ட்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். தென் இதில் ஒயர்லெஸ் மைக்ரோஃபோன் போட்டிருக்கு. தென் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் காட்டுறேன் பாருங்க. ஸோ அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னே 1 இயர் GRENAROவோட வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. தென் ஏர்பாட் மாதிரி தான் பாக்ஸே கொடுத்துருக்காங்க. இது நம்ம அப்புறமா பார்க்கலாம். தென் இதில் யூசர் கைடு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியலனா இதை பார்த்து கற்றுக்கோங்க. தென் இதில் இன்னொரு பாக்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு ஸோ ஒரு சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. இதில் டைப் சி கனெக்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டைப் சி கனெக்டரில் ஒரு ஆக்ஸ் கேபிள் கனெக்ட் பண்ணுற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இது தென் லைட்னிங் கனெக்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி அப்புறமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம பாக்ஸில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஃப்ரண்ட்டில் GRENAROன்ற கம்பெனி நேமே கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே நீங்கள் சார்ஜ் போட்டுக்கலாம். ஸோ இதில் மேட் ஃபினிஷ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸியாக நீங்கள் பாக்கெட்டில் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இது. ஸோ ப்ரீமியம் லுக்காக தான் இருக்குது. தென் இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரிசீவர் இருக்குது, 2 டிரான்ஸ்மிட்டர் இருக்குது. ஸோ இதில் ரிசீவர் இருக்குது. ஸோ இந்த ரிசீவரில் நீங்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் ஃபோனில் கனெக்ட் பண்ணி நீங்கள் டேரெக்டாக இதிலே சார்ஜ் போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து டிரான்ஸ்மிட்டர் இருக்குது. இந்த டிரான்ஸ்மிட்டரில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளிப் கொடுத்துருக்காங்க. தென் இதில் வந்து சார்ஜ் போடுறதுக்கான ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. தென் நீங்கள் பேசுகிறது கிளியராக இருக்கா, கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறது நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னீங்கல்ல. ஸோ இதில் நீங்கள் இதை கனெக்ட் பண்ணி நீங்கள் பேசுனது கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் இதில் செக் பண்ணிக்கலாம். தென் இதில் ஆன் ஆஃப் பட்டனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நான் எப்படி கனெக்ட் பண்ணுறது நான் காட்டுறேன். ஸோ கனெக்ட் பண்ணோன்னே இந்த இடத்துல ரெட் கலரில் பிளிங்க் ஆகுதுல்ல. ஸோ கனெக்ட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ நான் டிரான்ஸ்மிட்டர் எடுத்து ஆன் பண்ணி காட்டுறேன். ஸோ இதில் க்ரீன் கலர் லைட் இருந்துச்சுன்னா ப்ராப்பராக கனெக்ட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். தென் இதில் இன்னும் ஒரு ஸ்பெசிஃபிகேஷனும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த ஆன் ஆஃப் பட்டனை 1 டைம் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா 2 டைம்ஸ் அது பிளிங்க் ஆகும். அப்படி 2 டைம்ஸ் பிளிங்க் ஆகிடுச்சுன்னா நாய்ஸ் கேன்சலேஷன் இன்னும் கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும். ஸோ தென் நீங்கள் அகைன் இன்னொரு வாட்டி நீங்கள் 1 டைம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா 3 டைம்ஸ் பிளிங்க் ஆகும். அப்படி 3 டைம்ஸ் பிளிங்க் ஆகிடுச்சுன்னா இன்னமும் நாய்ஸ் கேன்சலேஷன் ரெடியூஸ் ஆகும். உங்களோட வாய்ஸ் மட்டும் கொஞ்சம் கிளியராக நல்லாவே தெரியும். ஸோ இது வரைக்கும் நம்ம பேசுனது எல்லாமே ஃபோனோட ஆடியோவில் தான் ரெக்கார்ட் ஆகிருக்கு. இதுக்கப்புறம் நம்ம பேச போகிறது எல்லாமே மைக்கில் தான் ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ நான் இது வரைக்கும் பேசுனது எல்லாமே எப்படி இருந்துச்சுன்னா வாய்ஸ் டிஃப்ரெண்ட் நீங்களே சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் நான் மைக்கில் பேசுனதுக்கப்புறம் வாய்ஸ் டிஃப்ரெண்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நீங்கள் கேட்ட ஆடியோ எல்லாமே ஃபோனோட ஆடியோ தான். இப்போ நீங்கள் கேட்குற ஆடியோ எல்லாமே மைக்கோட ஆடியோ. ஸோ இந்த மைக் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறது மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறது நானே வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும். ஸோ மோஸ்ட் ஆஃப் இப்போது பைக் வ்ளாகர்ஸுமே பைக்கில் போகும்போது மைக் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மைக் செட் ஆகுமா இல்லையான்றதை நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் நான் இப்போ வந்து இன்டோரில் தான் இருக்கேன். ஸோ அவுட்டோர்லேயும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறது நம்ம பார்க்குறோம். நெக்ஸ்ட் இது எந்த அளவுக்கு ரேஞ்ச் கொடுக்குதுன்றதும் நம்ம மறக்காமல் பார்க்கலாம். ஓகேங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மைக்கோட அவுட்டோர் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றதை நம்ம இப்போ செக் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக தான் நான் இப்போ மாடிக்கு வந்திருக்கேன். இங்கே அதிகமாகவே காற்றும் வேறு அடிக்குது. ஸோ இந்த விண்ட் நாய்ஸ் எந்த அளவுக்கு ரெடியூஸ் பண்ணி நமக்கு காட்டுதுன்னு நான் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும். ஸோ செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே நான் என்ன பேசுகிறது வேறு தெரியல. ஆக்சுவலாக நாங்கள் ஆர்டர் பண்ண பாக்ஸில்
2 டிரான்ஸ்மிட்டர் இருக்கிறதுனால ஸோ அட் அ டைம் 2 டிரான்ஸ்மிட்டரும் எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறதும் நாங்கள் செக் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ இப்போ நான் ஆக்சுவலாக ஒரு பர்சனை இன்ட்ரடியூஸ் பண்ணி ஆகணும். ஸோ மிஸ்டர் அகன். ஸோ நாங்கள் 2 பேரும் சேர்ந்து தான் இந்த யூடியூப் சேனலே ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலான்னு ஐடியா இருக்குது? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து கேஜெட்ஸ் பண்ணலான்னு இருக்கோம். அப்புறமா வந்து பெட் வ்ளாக் பண்ணலாம், ஃபுட் வ்ளாக் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். இது வந்து நாங்கள் இது பண்ணுறதை விட சப்ஸ்கிரைபர் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி வ்ளாக் வேணும் அப்படின்றது நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் போய்ட்டு அதை சர்ச் பண்ணி அதை நாங்கள் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட ஒப்பீனியன்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஆமாம், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இது நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட சப்போர்ட் தான் எல்லாமே. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் இன்னும் நிறைய ரீச் ஆகும். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விடுங்க. இப்போ நான் ஆக்சுவலாக வந்து ரேஞ்ச் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு நான் பார்க்க போகிறேன். ஸோ நான் நடந்து போகிறேன், எவ்வளோ தூரம் வரைக்கும் அது எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். ஆக்சுவலாக இப்போ ஒரு 10 மீட்டர்ஸ் வந்திருப்பேன். 10 மீட்டரில் 10 மீட்டர் வந்திருப்பேன். ஸோ குட்டி பசங்களாம் வேறு விளாண்டுறாங்க. ஆயிடா ஆய் சொன்னே போயிட்டான். எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியாடா? எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா? நான் சொல்கிறது திருப்பி சொல்கிறியா? சும்மா ஒரே ஒரு வாட்டி. ஆக்சுவலாக நாங்கள் யூடியூப்பில் இது சேனலுக்காக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ மைக் டெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ இப்போ சொல்கிறது நாங்கள் வந்து HS vlogsன்ற ஒரு இது ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆக்சுவலாக பக்கத்து வீட்டில் தான் இருக்கேன். அந்த பையன் ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். நீ போய் செக் பண்ணி பாரு, HS vlogs. ஓகேவா? ஸோ HS vlogsஸை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அப்படின்னு மட்டும் சொல்லு அப்படியே சொல்லு. தேங்க்ஸ். ஸோ ஆக்சுவலாக அந்த பையனை எப்படியோ சொல்ல வச்சுட்டேன். இப்போ போராடி சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ ஆக்சுவலாக வந்திருப்பேன், ரொம்ப தூரம் வந்திருப்பேன். கேட்குதான்னு இல்லை தெரியல. அந்த பையன் பேசுறது வேறு கேட்டுதா இல்லைன்னு எனக்கு தெரியல. ஸோ ஆக்சுவலாக ரொம்ப தூரம் வந்துருச்சு. ஓகே, நான் அப்படியே யூ டர்ன் பண்ணிடுறேன். கேன்சல் பண்ணு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆக்சுவலாக வீடியோட எண்டுக்கே வந்தாச்சு. ஸோ ஆக்சுவலாக எல்லா டெஸ்ட்டுமே எடுத்தாச்சு. ஒரு டெஸ்ட்டு மட்டும் ஆக்சுவலாக அந்த பைக் vloggers இது செட்டே ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் வெளியே வந்து நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், அது அந்தளவுக்கு பர்ஃபார்ம் கொடுக்கவே இல்லை. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாச்சு. நம்ம மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.